மாறா அமேசானில் வெளிவந்திருக்கிற ஒரு 2.5 மணி நேரம் படம். மாதவன், ஸ்ரத்தா, இன்னும் நிறைய பேர், நம்ம அலெக்ஸ் அந்த யூடியூப்பில் ஃபேமஸாக இருப்பார் அவர், நிறைய பேர். திலீப் குமார் அவர் தான் வந்து இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறார். மியூசிக் நம்ம ஜிப்ரான். இது வந்து மலையாளத்தில் சார்லின்னு துல்கர் சல்மான் வந்து நடிச்சிருப்பார், பார்வதி அவங்களாம். ஒரு மாதிரி அந்த படத்தை ஐ திங்க் 1-2 வருஷம் இருக்கும் பார்க்குறப்போ ஒரு மிஸ்டிக் ஃபீலிங் இருக்கும். ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் அந்த படத்தை விட்டு வெளியில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த புளிப்பு மிட்டாய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த நாக்கில் திப்பி இருக்கும்ல, அந்த ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். இப்போது மாறா அப்படிங்கிறது படமாகவே ரொம்ப சேலஞ்சிங். ஏன்னா அது ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ண ஒரு மலையாள படம் சார்லிங்கிறது. இப்போ அதை வந்து திருப்பியும் ரீமேக் பண்ணுறது இல்லை அடாப்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வெறும் பணத்துக்காக இதை பண்ணியிருந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மாறா 5% கூட வந்திருக்காது. எல்லாத்தோட ஆத்மார்த்தமான உழைப்பு தான் இந்த படம் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஏன்னா படத்தை தாண்டிங்க இது மொத்தமே வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், இது எப்படின்னா இந்த படத்தோட பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா, அமேசானில் ரிலீஸ் ஆகிறது நீங்கள் பிஞ்ச் வாட்ச் பண்ணவே முடியாது. நான் கூட நினச்சேன் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி பார்க்கலாமா அப்படின்ட்டு, சத்தியமாக ஸ்கிப் பண்ண முடிய மாட்டேது. நீங்கள் அதை அப்படியே உள்ளே போயிட்டீங்கன்னா அந்த யார் அழைத்தது அந்த பாட்டு, அதுக்கப்புறம் வர்ற அந்த பிஜிஎம் மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் அந்த சிட்டிக்குள்ளே வந்துட்டு அந்த ஆர்ட் ஒர்க் அப்படி தேடி அப்படி போவாங்க ஸ்ரத்தா. அந்த ஆர்ட்டில் இருக்கிற அந்த உண்மைத்தன்மை, அந்த அந்த எப்படி சொல்கிறது, மனசு ஒரு மாதிரி பண்ணுதுங்க. இந்த மாதிரி ஃபீலிங் எல்லாம் கொடுக்குற, அதாவது சந்தோஷத்தையே பல வெரைட்டியில் அப்படியே பிளாட்டராக தர்ற ஒரு படம் இருக்குல்ல, அதுதான் வந்து மாறா அப்படின்னு வந்து நினைக்கிறேன். திலீப் குமாருக்கு வந்து உண்மையாலுமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னென்னா ஒரு பண்ணுறோம், ஒரு பெரிய ஸ்டார் மாதவன் கிடச்சிட்டார், ஒரு சத்தா இருக்காங்க, பெரிய கம்பெனி இருக்குது, அப்போ ஏதோ ஒன்று அதை அப்படியே ஒரு காப்பி அடித்து ஒன்று பண்ணி அப்புறம் ஒரு 10 ஆடியன்ஸ் வந்து சொல்லுவாங்க, சார் சூப்பராக இருக்குங்க சார், சுமாராக இருக்குது சார் அப்படின்னா, சூப்பரான்னு 10 பேர் சொல்லிட்டான் பாரு அப்படின்ட்டு அப்படி சமாளித்து ஒரு பிஸ்னஸாக சக்ஸஸ் ஆகிட்டு, ஆனால் படமாக மனசார வந்து தோக்குற விஷயம் இருக்குல்ல, அதை பண்ணாமல் பிஸ்னஸ் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சாமையாக ஒரு படம் எடுப்போம். அதை அங்கேருந்து இன்ஸ்பயர் ஆகிருக்கிறோம் சார்லிலேருந்து, அதை அப்படி அந்த கோரை மட்டும் எடுத்துக்குவோம், மிச்சதெல்லாம் நம்ம ஸ்டைலில் பண்ணி ஆடியன்ஸுக்கு ஒரு உன்னதமான எக்ஸ்பீரியன்ஸை தருவோம் அப்படின்னு நினச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த இடத்துல வந்து திலீப் குமார் வந்து சத்தியமாக ஜெயிச்சிடுறார். நம்ம மனசெல்லாம் நல்ல மனசுக்காரன்னு நினைக்கிறேன், ரொம்ப தங்க மனசுக்காரன்னு நினைக்கிறேன் டைரக்டர். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை நீங்கள் உண்மையாக ரொம்ப டிப்ரெஸ்டாக ரொம்ப பிரச்சனையிலிருந்து இந்த படம் போட்டு பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா, அந்த 2.5 மணி நேரம் வெளியில் வந்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஏதோ தியான மண்டபத்துக்குள்ளே போயிட்டு வெளியில் வர அந்த ஃபீலிங்கை இந்த படம் கொடுத்துரும். அதுதான் வந்து மாறா அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். மாதவன், இந்த மனுஷனுக்கு வயசே ஆகாதா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து முதலே வந்துடுது. ஆமாங்க, கொஞ்சம் குண்டாக இருக்காரு, அங்கங்கே தொப்பை மதிக்கிறதுக்கு இந்த ஷாலு கொஞ்சம் ஹெவியான இதெல்லாம் போட்டுட்டு இருக்காரு. பட் ஹீஸ் க்யூட்டுங்க. என்ன சொல்கிறது, பசங்களே பார்த்து பொறாமைப்படுகிற அழகு, எப்பவுமே வந்து அந்த வளர்பிறை மாதிரியே வளர்ந்து கொண்டே போகிற ஒரு அழகுன்னு சொல்லலாம். இன்னொன்று அந்த ஹார்ட் பியூட்டிஃபுல்லாக இருக்கிறங்காட்டிக்கு ஆளே வந்து பர்சனாலிட்டியாகவே வந்து பார்த்திங்கன்னா ரியல் லைஃப்லேயே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பர்சன். நமக்கு தெரியும் நிறைய விஷயங்கள். நீங்கள் மும்பையில் உட்காந்துருப்பார், திடீர்னு பார்த்திங்கன்னா பழனியில் வந்து உட்காந்து தென்னைமரம் வளர்த்து விவசாயிகளை காப்பாற்றுறதுக்கு பண்ணிகிட்டு இருப்பார், ஆனால் வெளியில் வந்து எந்த சத்தமும் இல்லாமல். அந்த மாதிரி நல்ல மனசுக்காரன். அந்த மனசை அப்படியே வந்து அந்த கேரக்டருக்குள்ளே வந்து கொண்டு போய் பின்னி பணிச்சிருக்கிறார் டைரக்டர். அவரை பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷங்க. அவர் ஒவ்வொரு சீன் நடிக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ளசண்ட்டாக இருக்குது. இவர் இன்னும் கொஞ்சம் பார்க்க முடியாதா அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் ஸ்ரத்தா, அதாவது நீங்கள் ஒரு லவ் படம்னு வச்சுங்களேன், லவ்வரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு உட்காந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறது வேறு. ஏன்னா அவன் அட்லீஸ்ட் எதுக்கால நிற்கிறான் அப்படிங்கிறப்ப அந்த ஃபீலிங் ஏதோ நினச்சிக்குவாத ஒரு கேரக்டர் இருக்கும். ஆனால் ஒரு கேரக்டர் வந்து பார்க்காமையே அந்த கேரக்டர் பண்ணுகின விஷயமெல்லாம் இருக்குல்ல, அதையை வச்சுக்கிட்டு வந்து நீங்கள் அந்த கேரக்டர் வந்து லவ் பண்ண ஆரம்பிக்கணும். ஆனால் அதையை வந்து அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ரெஷன் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா மாறா ஒரு யாருன்னு தெரிகிறப்போ ஒரு இது, அதுக்கப்புறம் உள்ள அவரோட விஷயங்கள் தெரிகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த லவ், அந்த ஒட்டுன்னு அந்த ஃபீல் இருக்குல்ல, அதோட ஒரு சின்ன ஒரு ஸ்மைல். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் கன்வின்ஸ் ஆயிடுவாங்க, இவன் தான் நம்ம ஆள் அப்படின்னு கன்வின்ஸ் ஆகிட்டு கிஷோர் ஒரு இதில் வந்து அப்படி சொல்லுவார், அப்படி சிஸ்டர் அப்படிங்குவார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அவன் தான் என் லவ்வர் அப்படின்ட்டு வந்து அந்த வெறும் ஸ்மைல்லையே வந்து கன்வே பண்ணுவாங்க ஸ்ரத்தா. அதான் நடிப்பு. ஒரு ப்ரொஃபஷனல் ஆக்டர் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து ஸ்ரத்தாவுடைய நடிப்பு வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். ஆர்ட் ப்ளஸ் சினிமட்டோகிராஃபி, இது ரெண்டும் வந்து இப்படி தான் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். இது ரெண்டும் தனித்தனியாக நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா சினிமட்டோகிராஃபிக்காண்டி ஆர்ட் செலவு பண்ணியிருக்காங்க, ஆர்ட்டுக்காண்டி சினிமட்டோகிராஃபி செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்குள்ளெல்லாம் அந்த கேரக்டர்ஸ் போய் வர்றப்போ வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கனவுலகத்துக்குள்ளே நம்ம போயிட்டு வெளியில் வர்ற அந்த ஃபீலிங்கை வந்து இந்த படம் கொடுத்துருதுங்க.
அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்ன பொருட்கள், அந்த வீட்டு பால்கனிலேருந்து அந்த பக்கம் பார்த்தோன்னா தூரமாக தெரிகிற அந்த ஓவியம், தெருவில் வளைஞ்சிருக்கிற ஓவியம், ஒரு பாட்டியம்மாவோட கண் வளைஞ்சிருப்பாங்க, அந்த பாட்டியம்மா வந்து காமிப்பாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்து பண்ணியிருக்காங்க, ரசித்து பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு உலகத்தையே வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஒரு அவதாரில் வந்து எப்படி வந்து ஜேம்ஸ் கேமரன் வந்து இந்த புல்லுலேருந்து எல்லாம் வந்து ஒரு டிசைன் பண்ணாரோ, அந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ரேமும் அதில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பிளான் பண்ணி ரொம்ப ரசித்து பண்ணியிருக்காங்க. அதுங்காட்டிக்கு ஃப்ரேமே அழகாக இருக்குங்க. ஒரு ஃப்ரேமை ஃப்ரீஸ் பண்ணி நீங்கள் அப்படியே ஃபோட்டோ எடுத்து போட்டிங்கன்னா ஃப்ரேமை வச்சிங்கன்னா அது அழகாக தான் தெரியும். அந்த மாதிரியான ஒரு படம் இது. அதுக்குன்னு ரொம்ப வந்து எப்படின்னா இது சொல்லுவாங்கள்ல, அந்த பிளாஸ்டிக் ரேப்பர் பண்ண மாதிரி ஒரு ஆர்ட், அந்த ஃபீலிங் கிடையாது. ஆத்மார்த்தமாக இருக்குது. அது வந்து உங்களை வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக உங்களை வந்து அப்படியே டை பண்ண வைக்குது. அதாவது ஃபோனில் பார்க்குற நீங்கள் அவங்க உலகத்துக்குள்ளே போகிறீங்கன்னா அந்த படம் எவ்வளோ உங்களை ஈர்க்குன்னு யோசிச்சு பாருங்கள். அமேசான் ப்ரைம் அவங்க தான் வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்ககிட்ட கேட்குற ஒரு தாழ்மையான விஷயம் என்னென்னா, தயவுசெய்து இதை வந்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுங்கள். இதை வந்து ஒரு டால்பி அட்மாஸோடு ஒருத்தர் வந்து உட்காந்து பார்த்தான்னா அது வந்து படம் கிடையாது, அவனுடைய லைஃபை மாற்றுகிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக வந்து இந்த படம் அமையும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய தாழ்மையான கருத்துங்க. ஏன்னா நிச்சயமாக சொல்கிறேன், மனிதர்கள் மீதான அந்த இது இருக்குல்ல, நம்ம பகை, கோபம், பொறாமை, வாட் எவர் அதெல்லாம் போய் ஒரு சமநிலை, எல்லாத்தையும் வந்து ஒரு ஹாப்பியாக பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். வி நீட் திஸ் பாசிட்டிவ் மூவிஸுங்க. இன்றைக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா போட்டு மெசேஜ் அப்படி இல்லைன்னா போட்டு த்ரில்லர், மர்டர் த்ரில்லர், அந்த த்ரில்லர், இந்த த்ரில்லர், கொலை, ரத்தம். டேய், கொஞ்சம் எதாவது ப்ளசண்ட்டாக காட்டுங்கடா, கொஞ்சம் ஹாப்பியாக காட்டுங்கடா, நாங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு ஆடியன்ஸ் ஏங்குகிற ஒரு தருணம் இது. அப்போ இந்த படம் வந்திருக்குங்க. உண்மையாலுமே மை டே மேட்னு சொல்லுவேன். திருப்பி நான் பார்ப்பேன் கண்டிப்பாக. ஏன்னா இது ஒரு தாட்டோட நிற்க போகிறதில்ல, நீங்களும் அதான் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தடவை பார்த்துட்டிங்கன்னா திருப்பியும் இந்த போர்ஷன் திருப்பி பார்க்கலாமே அப்படின்னு வந்து நம்ம நினைப்போம். அதுதான் இந்த படத்துடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. மௌலி சார் அவருடைய ஆக்டிங், அந்த மனுஷனுக்கு வயசே ஆகாதாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி மாதவன் கூட ஒரு ஆஸ்திரேலியாவில் படம் நடிச்சிருப்பார். அந்த படத்தில் பார்த்தோம் தான் மௌலி அப்படியே இருப்பார். திருப்பியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கார். வயசே ஆகாத மனுஷனுக்கு என்னென்ன தெரியல. வர கேரக்டர்ஸ் எல்லாமேங்க ஒவ்வொன்று ஒரு ஃபன் பண்ணிட்டு போகும். திருட நம்ம அலெக்ஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கோத்ரேஜ் பீரோ அப்படின்ட்டு வந்து அப்படி வீட்டை செலக்ட் பண்ணுவோம். அவ்வளோ சிரிப்புங்க, அவ்வளோ ஃபன்னு. திஸ் மூவி வில் மேக் யூ அ பெட்டர் பர்சன். அதுக்காண்டியே இந்த படம் பாருங்கள். இந்த படத்துக்கு என்னோடய ரேட்டிங் என்னென்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 100க்கு 90 மார்க்கள் இருந்து தருவேன். அதுக்கு எல்லா தகுதியும் உள்ள படம் தான் வந்து இந்த மாறா. இட்ஸ் அ ஃபென்டாஸ்டிக் மூவிங்க. இட்ஸ் அ ஃபென்டாஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ். தயவு செய்து உட்காந்து உங்கள் குடும்பத்தோடு பாருங்கள். ஏன்னா தெர் இஸ் நோ வல்காரிட்டி, நத்திங். மேபி முடிஞ்சால் உங்கள் பேரோட உட்காந்து பாருங்கள். உங்கள் ஒய்ஃபோ, ஹஸ்பண்டோ, இல்லை லவரோ, பாய் ஃப்ரெண்டோ, யாரோ ஒருத்தவங்க தயவுசெய்து உட்காந்து பாருங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த உலகத்து மீதான உங்கள் கண்ணோட்டம் இருக்குல்ல, அது நிறைய மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. பிபி சுகர் ஏதாவது இருந்ததுன்னா ஒரு 20-30 பாயிண்ட்ஸ் வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தெரப்பிக்கு போகிறதுக்கு பொதுவாக அந்த படம் பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்துங்க. இன்னொரு விமர்சனம் இல்லாட்டி முன்னோட்டம் வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.